ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜூலியன்ஸ் டெலிகசி. இன்றைக்கி நம்ம பூண்டு மீன் தவா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மீன் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, முழு மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். அரைச்சிட்டோம். உப்பு சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துட்டு இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை மீன் மேலே நல்லா 2 பக்கமும் அந்த ஸ்லிட்டுக்குள்ளே போகிற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ தான் உங்களுக்கு மசால் உள்ளே வரைக்கும் போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டோம். 1/2 hour ஊற வச்சுக்கலாம். 1/2 hour ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்குறோம். அதில் ஒரு 1லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ மீனை நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 5 minutes நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட போகிறோம். ஒன்றுன்னா மெதுவாக உடையாமல் திருப்பி விட்டுக்கணும். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டோம். திருப்பி ஒரு 5 minutes திருப்பி இது நல்லா குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு அதையும் ஒரு 2 minutes ஃப்ரை பண்ண விட்டு எடுத்து இப்போ இது சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருச்சு. எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுவையான ஃபிஷ் தவா ஃப்ரை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.